கேரளாவில் பருவமழையினால் ஏற்பட்ட வெள்ளம் அப்படின்றது மிகப்பெரிய அழிவை கொடுத்துருக்கு. இப்போ வரைக்கும் கேரளாவில் வெள்ளத்தினால 83 பேர் இறந்திருக்காங்க. வயநாடு, எர்ணாகுளம், ஆலப்புழா இந்த 3 இடங்கள் தான் அதிகமான பாதிப்பை சந்திச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கேரள அரசு இந்த வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து மக்களை காப்பாற்றுறதுக்கான எல்லா தீவிர தடுப்பு நடவடிக்கைகளும் எடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டியும் வெள்ளம் அப்படின்றது பெருகிட்டே தான் இருக்கு. கூடிய சீக்கிரம் இந்த நிலைமை சீராகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ഇങ്ങോട്ട് വരില്ലാടാ. അയ്യോ ഇതിലാ കുഞ്ഞേട്ടാ വെള്ളം വരുന്നത് മാറിക്കാവും. എൻ്റെ ദൈവമേ, വെള്ളം വരുന്നേ ഉള്ളൂ. ഇതാ മേലെ വരുന്നേ ഉള്ളൂ. ഇറക്കണം. മരം പൊട്ടുന്നു, മരം പൊട്ടുന്നു. മരം പിന്നെ പൊട്ടുന്നുണ്ട്. അത് ആ ഭാഗം പൊട്ടുന്നു, ആ ഭാഗം, ആ ഭാഗം പൊട്ടുന്നു. ഇങ്ങോട്ട് വരില്ലാടാ.